வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு பார்ட்டி பண்ணுறதுக்காக பார்ட்டி ஸ்பீக்கர் அன்பாக்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு பார்ட்டி எதுவும் பண்ணலை, வீட்டுக்குள்ளாடி தான் என்ஜாய் பண்ணுறீங்க, சொந்தக்காரங்க வராங்கன்னு வச்சுப்போம். உங்கள் வீடை வந்து யுனிக்காக காட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கேட்ஜெட்டை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கராகவும் ஆக்ட் ஆகும். அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய என்வாயன்மெண்ட்டே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணி விட்டுரும். அதே மாதிரி எல்லாரோட கவனத்தையும் இது மேலே திரும்ப வைக்கும். அந்த மாதிரியான ஒரு கேட்ஜெட் தான். அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு எஃபெக்டை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நான் சாம்பிள் காமிக்கும்போது அது உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ளே போகலாம் நண்பா. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்முடைய தமிழ் டெக்னிக்கல் குருஜி சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், கூடவே பெல் ஐக்கான் இருக்கும். அதையும் டாப் பண்ணி ஆள் கொடுக்கும்போது நான் எப்பப்போ உங்களுக்கு இந்த மாதிரி புதிய புதிய அப்டேட் கொடுக்கும்போது டாண்டு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஃபுல்லாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இது iGearோடது. பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை பிரிக்கும் போது உங்களுக்கு ஸ்பீக்கர் இருக்குது. வெறும் ஸ்பீக்கர்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா ஸ்பீக்கரோட மேல் சைடில் உங்களுக்கு லைட் இருக்குது. இதை வந்து ஸ்பீக்கர் வித் லைட்டுன்னு சொல்லலாம், அது கிட்டத்தட்ட பொருந்தாது. ஸ்பீக்கர் வித் எல்இடி லேம்ப் இப்படின்னு வேணாலும் சொல்லிக்கலாம், இதுக்கு பொருந்தும். இதுக்கப்புறம் இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு, அதாவது இந்த ஸ்பீக்கர் ப்ளஸ் லேம்பை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜிங் கேபிள், அப்புறம் யூசர் மேனுவல். இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வருது. பார்க்குறதுக்கு யூனிக்கான ஒரு டிசைன், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. லைட் ஆன் பண்ணால் வேறு மாதிரி வரும். அதாவது ஒரு ஏரியாவில் இந்த பொருளை வந்து கொண்டு வைக்கும்போது எல்லாரோடைய கவனத்தை வந்து இது மேலே ஈர்க்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபெஸ்டிவல் டைம், திருவிழா காலங்கள், இல்லை வந்து இந்த மாதிரி கிறிஸ்மஸ், தீபாவளி, இந்த மாதிரி டைமில் வந்து அந்த என்வாயன்மெண்ட்டே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ண வைக்கும். நான் லாஸ்ட்டு காமிக்கக்கூடிய டெமோ பார்க்கும்போது அது உங்களுக்கு புரியும். இந்த ஸ்பீக்கரை பொறுத்த மட்டும், அதாவது கீழ்ப்பகுதியை பற்றி நான் பேசுகிறேன். இந்த ஸ்பீக்கரில் அவங்க பயன்படுத்தியிருக்கக்கூடிய டிரைவர் பார்த்திங்கன்னா ஹை குவாலிட்டி டிரைவர். மேக்ஸிமம் உங்களுக்கு 5 வாட் அவுட்புட்டை தரக்கூடிய ஸ்பீக்கர். அதுக்கப்புறம் இல்லை ப்ளூடூத் வெர்ஷன் 5.0 பயன்படுத்தியிருக்காங்க. 5.0 பயன்படுத்திருக்கனால 10 மீட்டர் வரைக்கும் உங்களுக்கு தாராளமாக போகலாம். ஆட்டோ கனெக்ட் அந்த வசதி தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்பீக்கரில் உங்களுக்கு இன்பில்ட்டாக 1800 mAh பேட்ரி தந்திருக்காங்க. அதாவது பாட்டு கேட்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வால்யூமோட கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 4 to 4.5 மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு பாட்டு கேட்கும். அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு 6 மணி நேரம் 8 மணி நேரம் வரைக்கும் கிடைக்கிற மாதிரி சொல்லுவாங்க. செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். செக் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறேன். இதுக்கப்புறமா இது கூடவே லைட்டோடு நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் வால்யூம் கம்மி பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு பேக்கப் கிட்டத்தட்ட அதுவும் ஒரு வால்யூம் ஒரு 60%. அதுக்கப்புறம் லைட்டும் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 5.5 மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு பேக்கப் கொடுக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய பகுதி, அதாவது லேம்பு பகுதியை சொல்கிறேன், 60 எல்இடி லைட்டாக பயன்படுத்தியிருக்காங்க. அது எல்லாமே கலந்து அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் போட்டிருக்காங்க. கண்ணாடி கிளாஸ் கிடையாது, ஃபைபர் மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு சிம்மினி விளக்கோட எஃபெக்டை வந்து கொடுக்குது. சிம்மினி விளக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது இந்த டிஜிட்டல் யுகத்தின் சிம்மினி விளக்கு அப்படி சொல்லிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா தொங்க போடுறதுக்கு தனியாக வந்து ஒரு பிடி கொடுத்துருக்காங்க. வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான். அதே மாதிரி இது வந்து அவுட்டோர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் ரெசிஸ்டன்ட் தான். IP65 ரேட்டிங் தந்திருக்காங்க. அதனால் இங்கே பாருங்கள், சார்ஜ் பண்ணுற இடங்களில் ஒரு கவர் அழகாக கொடுத்துருக்காங்க தண்ணி உள்ளாடி போகாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவர் ஆன் பண்ணுறதுக்கு மீடியா கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. லைட்டுக்கு மட்டும் செப்பரேட்டாக ஒரு பட்டன் இருக்குது. அதாவது நீங்கள் ஸ்பீக்கர் ஆன் பண்ணாமலே அந்த லைட் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு லைட் ஆன் ஆகிடும். அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. 5 வாட் ஸ்பீக்கர் உங்களுக்கு ஒரு ரூமுக்குள்ளாடி பாட்டு கேட்குறது தாராளம் போதும். அவுட்டோரில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு நீங்கள் இதை எஃபெக்டை வந்து உணர முடியாது. ஒரு 10 வாட்னா இன்னும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். மெயினான விஷயம் அந்த லைட்டு தான். அந்த லைட்டு எப்படி இருக்குங்கிறத இந்த சாம்பிளை நீங்கள் பாருங்கள். இந்த சாம்பிளை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் லைட் இருக்குது. லைட்டே இல்லாத சுச்சுவேஷனில் எப்படி இருக்குங்கிறத நான் இன்னொரு சாம்பிள் காமிக்கிறேன். இந்த சாம்பிளை பாருங்கள். இந்த சாம்பிளை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூனிக்கான எஃபெக்ட் கண்டிப்பாக வந்திருக்கும். அது அந்த லைட்டை பார்க்க தோணும், அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
இனி உங்களுக்கு ஒரு ஆடியோ சாம்பிள் காமிக்கிறேன், அதை கேளுங்க. இப்போ நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் மூலிமா தான் கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் கேட்கும்போது உங்கள் ஃபோனில் வந்து இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் மூலிமா கேட்பீங்க. அதாவது நான் வந்து இங்கே கேட்குறதுக்கும் நான் இங்கே ஃபீல் பண்ணக்கூடிய ஒரிஜினாலிட்டிக்கும் நீங்கள் கேட்கக்கூடியதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வரும். ஆனால் தோராயமாக எப்படி இருக்குங்கிறத ஒரு சாம்பிள் உங்களுக்கு தெரியும். ஆனால் ரியலாக ஃபீல் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் கேட்கக்கூடிய ஸ்பீக்கர் வேறு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எப்படி எளிமையாக சொல்ல முடியுமோ நான் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீ சாங்ஸை கேளுங்க. Close till I get up, time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And சாம்பிள்ஸ் பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு தேவைப்பட்டால் இதோட பைலிங் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி கேட்ஜெட் வேணும், எந்த மாதிரி கேட்ஜெட் நம்ம மார்க்கெட்டில் வந்தால் நல்லாயிருக்கும், அதை ஓப்பனாக தெரியப்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கேட்ஜெட் நம்ம மார்க்கெட்டில் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் ப்ரோ, இப்படி ஏதாவது கேட்ஜெட் நம்ம மார்க்கெட்டில் இருக்குதா, இருந்துச்சுன்னா அதை பற்றி ஒரு ரிவ்யூ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பேர் கேட்கும்போது நான் அதை எடுத்து பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அதிக கமெண்ட் பண்ணும்போது இன்னும் பெருசாக பண்ணணுங்கிற விஷயம் எனக்கு தோணும். அதே மாதிரி மணி ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி நம்முடைய நண்பர்களுக்கு எந்த வழிகளில் வந்து ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை நான் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அதுவும் நீங்கள் எந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் நல்லாயிருக்குங்கிறது அதுவும் நீங்கள் தெரியப்படுத்தினீங்கன்னா அதிகம் பேர் கேட்கக்கூடிய விஷயத்தை அதை நோட் பண்ணி வச்சுட்டு நான் உங்களுக்காக வீடியோ பண்ணுவேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸ் சந்திக்கலாம் நண்பா. கீப் சப்போர்ட்டிங்.